காரில் பிரேக் அப்ளை பண்ணும்போது ரேட்லிங் நாய்ஸ் வருதுன்னு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. ஒரு மாரி கடக்குன்னு சவுண்ட் வரும். கிளங்கிங் நாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த பின்னு தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. கேலிப்பர் பின்னு போயிடுச்சுனா தான் இது போல் நாய்ஸ் வரும். கேலிப்பர் பின்னு புதுசு மாற்றிட்டுருக்கேன். கேலிப்பர் பின்னு புதுசு மாற்றும்போது தயவு செஞ்சு கேலிப்பர் கிரீஸ்னு இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள். நார்மல் கிரீஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் கிரீஸ் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து மெல்ட் ஆகிடும். ஹீட்டில் மெல்ட் ஆகிட்டு வெளியே வந்துடும். அதனால் பின்னு வந்து திரும்ப ஜாம் ஆக ஆரம்பிச்சிடும். கேலிப்பர் பின்னு ப்ராப்பராக ரிட்டர்ன் ஆகாது. அதனால் கேலிப்பர் கிரீஸ் அப்படின்னு இருக்கிறத யூஸ் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இந்த பின்னு வந்து ரிட்டர்ன் ஆகலை அப்படின்னா பிரேக் பேடு தேயிற கம்ப்ளைண்ட் வந்து அடிக்கடி வரும். சிலிக்கான் கிரீஸ் அப்படின்னு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். தயவு செஞ்சு நீங்கள் நார்மல் கிரீஸ் யூஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ வாங்கியிருக்கேன், கேலிப்பர் பின்னு கிட்டாக வாங்கியிருக்கேன். இதில் பாருங்கள், கிரீஸ் வந்து இதிலே பேக்கிங்கோடு கொடுத்துட்றாங்க. இதில் கிரீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில பிராண்டில் வந்து கொடுக்குறதில்ல. நீங்கள் இது போல் தனியாக கேலிப்பர் கிரீஸ்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கேலிப்பர் பின்னு பாருங்கள், ஒன் சைடு மட்டும் புதுசு மாற்றிருக்கேன். இதை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக ரிட்டன் ஆகுது. இது போல் ரிட்டன் ஆகணும். பின்னு வந்து ப்ராப்பராக ரிட்டன் ஆனால் தான் பேடு வந்துட்டு நம்ம பிரேக் பிடிக்கும்போது கம்ப்ரஸ் ஆகிட்டு திரும்ப ரிலீஸ் ஆகும். இல்லைன்னா டிஸ்கோடு சேர்ந்து உரசி சீக்கிரமாக உங்களுக்கு பிரேக் பேட் வந்து தேயிற கம்ப்ளைண்ட் வந்துடும். இந்த கிரீஸ் வந்து சிலிக்கான் கிரீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிலிக்கான் கிரீஸ் வந்து ஹை டெம்பரேச்சர்லேயும் வித்ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும். நீங்கள் நார்மல் கிரீஸ் யூஸ் பண்ணி அப்படின்னா ஹை டெம்பரேச்சருக்கு நிற்காது, மெல்ட் ஆகிட்டு கிரீஸ் வந்து லீக் ஆகிடும். அதனால் பின்னு வந்து ஜாம் ஆகும், திரும்ப வந்து தேஞ்சிரும், நமக்கு பின்னு வந்து ரிட்டனே ஆகாது. இதனால் பிரேக் பேடு வந்து அடிக்கடி தேய ஆரம்பிக்கும். பிரேக் பேடும் தேயும், டிஸ்க்குமே தேய ஆரம்பிக்கும்.